Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா நம்ம சேனல் அப்டேட் பண்றதுக்காக ஒரு கேமரா ஒன்னு வாங்கியிருக்கோம். இந்த கேமராவோட அன்பாக்சிங் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோ பார்ப்போம். ஆனா இதெல்லாம் பேக்கிங்லாம் பாத்தீங்கன்னா நிறைய டேமேஜ் ஆயிருக்கு. அதாவது பேக்கிங் வந்து இவங்க எடுத்துட்டு வந்ததுல ப்ராப்ளமா இல்ல அவங்க பேக் பண்ணி கொடுத்தத ப்ராப்ளமான்னு தெரியல. பாருங்க நிறைய டேமேஜ் இருக்கு. இது எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 18,900 அந்த மாதிரி வருது. பட் நான் வாங்கும்போது ஆஃபரில் ஒரு 9,000 ரேஞ்சில் எனக்கு கிடச்சிருச்சு. இதுதான் அந்த கேமரா. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள், காம்பாக்டாக இருக்குது. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் கேஸோடு வருது. இருங்க அதை பிரித்து பார்த்துருவோம். ஓப்பன் பண்ணியாச்சு. வா, சான்ஸே இல்லை, ரொம்ப சின்னது. ஹெல்மெட்டில் நம்ம மவுண்ட் பண்ணுற மாதிரி தான். பட் இது என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட்னா இதில் வந்து டச் ஸ்க்ரீன் கிடையாது. அது ஒன்று தான். எல்லாமே வந்து உங்களுக்கு மவுண்ட் பட்டன் தான் எல்லாமே. இதில் வந்து ஒரு இன்னொரு ஸ்பெஷலிட்டினா பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டு நமக்கு டிஸ்பிளே. யாராவது இப்போ நம்மளை பார்த்த மாதிரி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் டிஸ்பிளே வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இருக்குட்டு இதை ஓரமாக வச்சுருவோம். இது கூடவே நிறைய அக்சசரிஸும் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அந்த அக்சசரிஸ் என்னென்ன, அது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? வேறு ஒன்றும் இல்லை, காலி. பேக்கிங் குவாலிட்டி ரொம்ப லோ. ஒன்றும் அந்தளவுக்கு பிடிக்கல பேக்கிங்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அக்சசரிஸ். இது என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது வந்து ரிமோட்டுன்னு நினைக்கிறேன். ரிமோட் இது எதுக்கானா, நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து கேமராவில் இருக்கிற பட்டனே வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை இல்லையா? அதுக்காக வந்து ரிமோட்டு நம்ம வந்து இது இருக்குன்னா, இது ஃபோட்டோ எடுக்க, இது வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக. இது வந்து பவர் ஆன் ஆஃபும் இதிலே பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. ஒரு கேஸ் இருக்குது இல்லையா? இந்த கேஸ் இல்லாமல் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த ஹெல்மெட்டில் மவுண்ட்டு போட்டுக்குவோம் இல்லையா? அந்த ஹெல்மெட் மவுண்ட்டுக்காக இது. ஓகே, ஆனால் அது குவாலிட்டியெல்லாம் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. அந்தளவுக்கு ஒன்றும் நம்ம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப குவாலிட்டி நல்லா இல்லை. இது பார்த்திங்கன்னா ஹெல்மெட் மவுண்ட்டு. இது ஹெல்மெட்டில் பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் போல இருக்குது. வித்து 3M ஸ்டிக்கரோட கொடுத்துட்றாங்க. இதை வந்து ஹெல்மெட்டில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது தெரியுது இல்லையா? இதில் வந்து நம்ம இன்செர்ட் பண்ணிட்டோம்னா இது வந்து நம்ம மோட்டோ விளாக் பண்ணும்போது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான மவுண்ட்டு. இன்னும் சில வந்து நம்ம பைக்கில் வந்து ஹேண்டில் இருக்கு இல்லையா? அந்த ஹேண்டிலில் ஃபிக்ஸ் பண்ணுற மவுண்ட்டு. இதுவும் அதே மாதிரி ஒரு கிளிப்பு தான். இது ஹெல்மெட் கிளிப்பு, எக்ஸ்டர்னல் கிளிப்பு. இது வேறு ஒன்றும் இல்லை பெருசாக. இது ஒரு டை கொடுத்துருக்காங்க நல்லா கிளிப்பாக இருக்கிறதுக்கு. இதெல்லாம் ஸ்ட்ராப்ஸு. இந்த ஸ்ட்ராப்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணாலும் தெரியும் எதுக்கு இதாகிட்டு. மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதோட பேட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1350 mAh உள்ள ஒரு பேட்ரி கொடுத்துருக்காங்க. இது பேட்ரி பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது. பேட்ரி வெளியே எடுத்து பார்த்துருவோமா? இதுதான் கேமரா எவ்வளோ சின்னதோ கேமராவோட பேட்ரி ரொம்ப சின்னது. இதுதாங்க பாருங்க. ஓகே, இப்போ ஃபோட்டோ ஆன் பண்ணிவிடுவோமா? லெட்ஸ் ஸ்டார்ட். பேட்டரி செட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இது வந்து இந்த மோடு பட்டன் இருக்கு இல்லையா? அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா கேமரா ஆன் ஆகிடும். ஆன் ஆகிடுச்சு. இது கிளாரிட்டி பரவாயில்ல, நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் இது ரீசெண்டாக கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு இதோட ரிவ்யூ நான் என்ன யூஸ் பண்ணிவிட்டு யூசர் ரிவ்யூ என்னன்றதை நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போதைக்கு அன்பாக்சிங் மட்டும் பார்த்துருவோம். ஓகே, அவ்வளோதான்.